கைஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்னோ ரிசார்ட் போகிறோம். அது வந்து உசாவான்ற ஒரு ஊரில் ஒரு நிறையா ஸ்னோ ரிசார்ட்ஸ் இருக்குது. இங்கே இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட்டான ஃபேமஸான ஒரு ஸ்னோ ரிசார்ட், அது பேர் வந்து காலா. ஸோ அதுக்கு தான் நம்ம இப்போ போகிறோம். காலைல 6 மணிக்கு எழுந்துச்சி குளித்து கிளம்பியாச்சுங்க. இங்கே இப்போ வந்து 2 டிகிரி இருக்குங்க. நான் குளித்து ரெடி ஆகிட்டோம். ஸோ இப்போ நம்ம நேராக ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து டோக்கியோ ஸ்டேஷன் போகிறோம். டோக்கியோ ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு எக்ஸைட்மெண்ட்டான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட் டைமாக புல்லட் ட்ரெயினில் போகிறோம். அதுக்கு வந்து ஷின்கான்சேன்னு சொல்லுவாங்க ஜப்பானில். ஸோ நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என்னோடய வாழ்க்கையில் நான் புல்லட் ட்ரெயினில் போகிறேன். அது எவ்வளோ ஸ்பீடில் போகுது, எவ்வளோ ஸ்மூத்தாக போகுதுன்னு பார்க்கலாம். அண்ட் அந்த ஸ்னோ ரிசார்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க போகலாம். நம்ம டோக்கியோ ஸ்டேஷன் வந்துட்டோங்க. நம்ம புல்லட் ட்ரெயின் இங்கே தான் ஸ்டார்ட் ஆக போகுது. நாங்கள் ஆல்ரெடி ஜப்பான் ரயில்வே பாஸ் 3 டே பாஸ் வாங்கி வச்சுருந்தோங்க. அதை வச்சு தான் ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தோம். அதை பற்றி நான் உங்களுக்கு தனி வீடியோவில் சொல்கிறேன். பாஸ் மட்டும் இல்லைங்க, டிக்கெட்டும் ரிசர்வ் பண்ணிட்டோம். நம்ம போக போகிற புல்லட் ட்ரெயின் ஆல்ரெடி அங்கே ரெடியாக இருக்குங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூ வந்து நான் வந்து வீடியோட எண்டில் காட்டுறேன். இந்த ட்ரெயினில் மொத்தம் ஒரு 15 கார்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம இந்தியாவில் கோச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் ஜப்பானில் கார்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ட்ரெயினில் ஏறிட்டோங்க. ட்ரெயினில் ஏறி நம்ம சீட்டுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ இதில் வந்து இந்த சைடு 3 சீட்ஸு, இந்த சைடு 2 சீட்ஸ் இருக்குது. அன்றைக்கி ஹாலிடேன்றதுனால ட்ரெயின் ஃபுல்லுங்க. நாங்கள் ரிசர்வ் பண்ணலன்னா சீட்டே கிடச்சிருக்காது. உள்ளே போட் பண்ணோன்னா மேலே இருக்கிற அந்த லைட்லாம் பார்க்கும்போது அந்த ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. அண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்ததுங்க. எவ்வளோ லெக் ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். நல்லா நீட்டாக கால் நீட்டி ஜம்முன்னு ரிலாக்ஸாக போகலாங்க. ஃப்ரண்ட்டில் நம்ம திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ட்ரே இருந்தது. அப்புறம் ஒரு ஹூக் இருந்ததுங்க, நம்மளோட கோட் இல்லை பேக்லாம் மாட்டிக்கிறதுக்கு. அப்புறம் கீழே சார்ஜர், வாட்டர் பாட்டில் ஹோல்டர் அதெல்லாம் இருந்தது. புஷ் பேக்குக்கு ஒரு பட்டன் மாதிரி இருந்தது, அது நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது. அப்புறம் ஒரு நெக் பில்லோ ஒன்று இருந்ததுங்க. ஆக மொத்தம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஜம்முன்னு நீட்டாக இருந்தது. ஒரு குறையும் சொல்கிற மாதிரி இல்லைங்க. ட்ரெயின் நமக்கு கிடச்சிருச்சு. ஃபஸ்ட் டைம் இதுக்குள்ளே வந்து போட் பண்ணி உட்காந்துருக்கேன். இட்ஸ் வெரி குட். ஃப்ளைட்டில் போட் பண்ண மாதிரி இருக்குது. எவ்வளோ ஸ்பீடில் போகுது, எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் பங்க்சுவலாக ஷார்ப்பாக அந்த டைமுக்கு கிளம்பிட்டாங்க. இதுதான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஷன். ஸோ இந்த இடத்துல அவ்வளோ க்ரௌட் இல்லை. ஸோ இனிமேல் போக ஸ்டேஷனில் தான் நிறையா பேர் ஏறுவாங்க. ஸோ நான் வந்து விண்டோ சீட்டில் போய் உட்காந்துட்டு நல்லா ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு ஹாப்பியாக போயிட்டுருந்தேன். நமக்கு ட்ராவல்னாலே ரொம்ப பிடிக்கும். அதுவும் ட்ரெயில் ட்ராவல்னால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. விண்டோ ஸ்க்ரீனுக்கு ஒரு ஒயிட்டான சாஃப்ட் கிளாத் ஒன்று இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அந்த நெக் பில்லோவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஜிப்லேயே ஒன்று பண்ணியிருந்தாங்க சூப்பராக. இப்போ நம்ம சப்பேலேருந்து மேலே வந்துட்டோம். அந்த வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக. கீழே ரிவர், அப்புறம் லாங்கில் அந்த மவுண்டன்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்பீட் பாருங்கள், மேக்ஸிமம் 240 போகுது. இது வந்து 200 கிலோமீட்டர்ஸுங்க. நாங்கள் வந்து 1 hour 21 minutes எக்ஸாக்டாக ரீச் ஆனோம். பட் 350 கிலோமீட்டரில் போகிற புல்லட் ட்ரெயின்ஸ்லாம் கூட நிறையா இருக்குங்க. ஆஸ் யூஷுவல் எல்லோரும் ரொம்ப அமைதியாக அவங்க ட்ராவல் பண்ணிட்டுருந்தாங்க. நமக்கு ரொம்ப போர் ஆகிடுச்சு. வாங்க உங்களுக்கு வெளியில் எப்படி இருக்குது, டாய்லெட்லாம் எப்படி இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன். இந்த கார் டோர் கூட ஆட்டோமேட்டிக் தாங்க. நீங்கள் போனாலே அதுவே ஓப்பன் ஆகிடும். வெளியில் போனோடனே ஒரு இன்பில்ட் டஸ்ட்பின் ஒன்று இருக்குங்க. ஸோ வெளியில் நீங்கள் குப்பையை பார்க்க முடியாது, எல்லாம் நீட்டாக க்ளீனாக இருக்கும். அண்ட் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள், ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது. அந்த ஒரு வாஷ்பேஷன் மிரர் ஒன்று இருக்குது. அந்த டோர் ஆட்டோமேட்டிக்ங்க, அது எப்போயும் க்ளோஸில் தான் இருக்கும், ஓப்பன் பண்ண முடியாது. நான் அந்த டோர் மிரர் வியூ காமிக்கிறேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் டாய்லெட்குள்ளார பாருங்கள், இங்கேயும் ஆட்டோமேட்டிக் டாய்லெட் தாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்தது, கம்ஃபர்டபுளாகவே இருந்தது. பட் அகைன் இங்கேயும் ரொம்ப நீட்டாக இருந்ததுங்க. ஃப்ளஷ் வந்து இந்த கையை காமிச்சா அது ஆட்டோமேட்டிக் சென்சார் ஃப்ளஷ்ஷுங்க. அண்ட் அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே பட்டன் தாங்க. அண்ட் மியூசிக்குக்கும் ஒரு பட்டன் இருந்தது. அண்ட் மெயினாக இந்த கிட்ஸுக்கு அப்புறம் டிசேபிள்டு பர்சனுக்காக அந்த சில ஃபீச்சர்ஸ் இருந்தது, அது ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த கிட்ஸுக்காக தனியாக ஒரு செட்டப்லாம் பண்ணியிருந்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ நம்ம பக்கத்தில் வர ஃபுல்லாக மவுண்டன் வியூ தாங்க. ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ
நம்ம அந்த ஊருக்கு வந்துட்டோங்க. பாருங்கள், அந்த ஊரை சுற்றி ஃபுல்லாக ஸ்னோ தாங்க. செம்ம வியூங்க. ட்ரெயின் வியூவில் சைடில் ஃபுல்லாக ஸ்னோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எனக்கு அந்த ஸ்னோவை பார்த்தாலே ஒரு மாதிரி மனசெல்லாம் ரொம்ப குஷியாயிருது. நம்ம ஃபைனலி ரீச் ஆக போகிறோங்க. ட்ரெயின்குள்ளார ஒரு மாதிரி வார்மாக ஹீட்டர் இருந்தது. பட் இறங்கின உடனே பயங்கர குளிராக இருக்கும். பாருங்கள், ட்ரெயின்லேருந்து காலை எடுத்து வச்ச உடனே ஃபுல்லாக ஸ்னோ தாங்க. செம்மையாக இருக்குது. அங்கே ஒரு மிஷின் தெரியுது பாருங்கள், அது வந்து ஹாட் வாட்டர் ஸ்ப்ரே ஆகிட்டே இருக்குங்க. எதுக்குன்னா அந்த ரயில்வே ட்ராக்கில் ஐஸ் மெல்ட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணுறாங்க அவங்க. இந்த வியூலாம் நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லைங்க. இதெல்லாம் சும்மா கேலண்டரில் தான் பார்த்துருக்கேன். நான் இப்போ தான் என் கண் குளிர நான் பார்த்துட்ருக்கேன். நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளை விட்டுட்டு அந்த ட்ரெயின் கிளம்பிடுச்சுங்க. ஸோ நம்ம இப்போ ஸ்னோ ரிசார்ட்குள்ளார போகிறோம். ஸோ இந்த புல்லட் ட்ரெயின் vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அந்த காலா ஸ்னோ ரிசார்ட்டுக்குள்ளார போயிட்டு ஃபுல் vlog நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி.